காரிகிலி பறவைகள் சரணாலயம். இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து 85 கிலோமீட்டர் தொலைவிலும், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் இச்சரணாலயம் அமைந்துள்ளது. இச்சரணாலயம் 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இச்சரணாலயத்தின் மொத்த பரப்பளவு 61.21 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இச்சரணாலயம் வேடந்தாங்கலுக்கு வரும் பறவைகளுக்கு உணவு தேடும் இடமாக அமைந்துள்ளது. இங்கு நீண்ட தூரம் பயணம் செய்யும் ஊசிவால் வாத்து, தட்டை வாயன், முக்குளிப்பான், புலிமூக்கு போன்ற வாத்தினங்களும், மஞ்சள் மூக்கு நாரை, சாம்பல் நாரை, வெள்ளை அரிவால் மூக்கன், சின்ன கொக்கு போன்ற கொக்கினங்களும், தேன் சிட்டு, ஆந்தை, மீன்குத்தி போன்ற பறவை இனங்களும் காணப்படுகிறது. இப்பறவைகள் சரணாலயம் செப்டம்பர் முதல் மார்ச் மாதம் ஏப்ரல் வரை ஏராளமான பறவைகளை இங்கு காணலாம். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நம்ம நாலேஜ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.